ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாதுகாப்பாக இருங்க, நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. இன்றைக்கு நம்ம 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம் பார்க்க போகிறோம். இயல் 3ல் கடல் அப்படிங்கிற ஒரு செய்யுள் பகுதி தான் நாம் பார்க்க போகிறோம். எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான், இரவும் உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அழுப்பும் இலையோ கருங்கடலே. அதாவது எல்லைங்கிறதே கிடையாது, கடலுக்கு முடிவுங்க என்பதே கிடையாது. அது இரவும் பகலும் உறங்காமல் எப்பொழுதும் அலைகளை என்னது வீசிக்கொண்டே இருக்கும். அப்போ அள்ளும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அழுப்பும் இலையோ கருங்கடலே அப்படின்னா என்னது, அழுப்புங்கிறதே இல்லையா உனக்கு, வந்து என்னது ஓய்வுங்கிறதே கிடையாது கடலுக்கு, வந்து ஓய்வு என்பதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அலைகளை வீசிக்கொண்டே இருக்க அப்படின்றாங்க. பொங்கும் துறைகளோ கடலே, அவை புறவி நிறைதாமோ கடலே, எங்கும் உணதொழியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. அதாவது எப்போ பார்த்தாலும் அலைகள் வருது போகுது, அந்த அலைகள் வந்து எப்படி இருக்குதான், குதிரைகள் வந்து அணிவகுத்து வருவது போல அழகாக காணப்படுது. அது மட்டுமல்ல, கடலில் ஏற்படுகின்ற அலைகளுடைய சத்தமானது இடியின் முழக்கமா இல்லை கடலில் உன்னுடைய அலைகளுடைய ஓசையா அப்படின்னு சொல்கிறாங்க. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகரம் மீனுளவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. அதாவது மலையும் உன்னுக்குள்ளே காணப்படுது, மலைகளும் வந்து கடலுக்கடியில் காணப்படுது, மகரம் மீன்கள் அதாவது மீன்களும் காணப்படுது, முத்துகள் கடலுக்கடியில் காணப்படுது, சிப்பிகளும் காணப்படுது. இவை எல்லாமே நமக்கு பயனுள்ள பொருளாக தருது. அடுத்தது, மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்தும் மைமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவளார் கடலே. அதாவது மலை பொழிவதற்கு காரணமும் நீ தான். மலையை என்னது தண்ணீர் எல்லாத்தையும் சேமிக்க வைப்போம், பெரிய கலராக இருப்பது நீ தான். எனவே உன்னுடைய பெருமைகளெல்லாம் எடுத்து உரைப்பதற்கு யாராலையும் எடுத்துரைக்க முடியாது, அவ்வளோ சிறப்புக்குரியதான் கடல் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான், இரவும் உறங்காயோ கடலே, அள்ளும் பகலும் மலைக்கடலே, உனக்கு அழுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புறவி நிறைதாமோ கடலே, எங்கும் உணதொழி கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுளவும் கடலே, விலைகொள் புத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் குதவும் கடலே. மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவளார் கடலே. அதாவது கடலுக்கு என்றைக்குமே ஓய்வே கிடையாது, அலைகளெல்லாம் எப்பயுமே வீசிக்கொண்டே இருக்கும். அது வந்து குதிரைகள் அணிவகுத்து வருவது போல அழகாக காணப்படுது, கடலுக்கடியில் மலைகள் காணப்படுது, கடலுக்குள்ள மீன்கள் முத்துக்கள் சிப்பிகள் எல்லாமே காணப்படுவது என்னது கடலுக்குள்ளே காணப்படுது. அது மட்டும் இல்லை, கடலுடைய பெருமைகளை யாராலும் எடுத்து சொல்ல முடியாது அப்படின்னு இந்த பாடலில் ஆசையை சொல்கிறாரு, கடலுடைய பெருமைகளை. சிறப்புகள் எல்லாம் இந்த படத்துல பார்த்தோம். பாலத்தை வாஸ்து பாருங்க, வாஸ்து பார்ப்பதோடு மட்டும் இல்லாமல்